மகாபாரதத்தில் வரும் ஒரு கதையை உங்களிடம் இப்போது பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். பஞ்சபாண்டவர்களில் ஒருவரான அர்ஜுனனுடைய மகன் அபிமன்யு. அபிமன்யுவுடைய மகன் பரீட்சித் மகாராஜா. பரீட்சித் மகாராஜாவுடைய பையன் ஜனமேஜயன். அதாவது ஜனமேஜயன் அர்ஜுனனுடைய பௌத்திரன். ஒரு சமயம் தர்மபுத்திரர் அஸ்வமேத யாகம் செய்தார். இதுவரை யாரும் அப்படி செய்ததில்லை என்று சஞ்சயன் சொல்கிறான் ஜனமேஜயனிடம். உடனே ஜனமேஜயன், சஞ்சயரே, அந்த யாகத்தில் என்னென்ன ஆச்சரியங்கள் நடந்தனவோ அவற்றை எனக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்டான். சஞ்சயன் சொல்லத் தொடங்கினான். ஜனமேஜயா, அஸ்வமேத யாகம் நன்றாக முடிந்தது. யாகத்துக்கு வந்தவர்கள் எல்லோரும் பகுமானங்களை பெற்று அவர்கள் ஊருக்கு புறப்பட்டு போகும்போது அவர்களை பார்த்து ஒரு கீரிப்பிள்ளை தைரியமாக எல்லோரும் பயப்படும்படி ஒரு கத்தல் போட்டது. எல்லோரும் அந்த கீரிப்பிள்ளையை திரும்பி பார்த்தார்கள். அதன் தலை தங்க நிறமாக மின்னியது. அதை பார்த்து எல்லோரும் ஆச்சரியப்பட்டார்கள். அந்த கீரிப்பிள்ளை மனுஷனை மாதிரி பேசியது. நான் எவ்வளவோ ஆசைப்பட்டு இங்கே வந்தேன். பெரிய யாகம் தர்மபுத்திரர் பண்ணுகிறார். கண்ணனும் இந்த யாகத்தில் கலந்து கொள்கிறார். மகரிஷிகள் எல்லோரும் வந்திருப்பார்கள். நம்முடைய மனோரதம் பூர்த்தியாகிவிடும் என்றெல்லாம் எவ்வளவோ கனவு கொண்டு வந்தேன். நினைத்தபடி தான் எல்லாம் வந்திருக்கிறார்கள். யாகம் முடிந்துவிட்டது. ஆனாலும் இந்த குருட்சேத்திரத்தில் உஞ்சவர்த்தி செய்து கொண்டிருந்த ஒரு பிராமணனுடைய ஒரு பிடி மாவு தானத்துக்கு ஈடாகாது இந்த அஸ்வமேத யாகம் என்றது. உடனே அங்கிருந்தவர்கள், அந்த உயர்ந்த அஸ்வமேத யாகத்தை விட சிறப்பானதான் நீ சொல்லும் ஒரு பிடி மாவுதானம், அது என்னவென்று விவரமாக கூறு என்றார்கள். கீரிப்பிள்ளை பேச ஆரம்பித்தது. உஞ்சபற்றி செய்து பிழைக்கும் பிராமணர் ஒருவர் இருந்தார். அவர் மனைவி, பிள்ளை, நாட்டு பெண்களுடன் அவர் இல்லற வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தார். அவர் மிகவும் தர்மிஷ்டர். தங்கள் இருப்பிடத்துக்கு வரும் அதிதிகளுக்கு மனப்பூர்வமாய் உபசாரம் செய்வார்கள். அதிதிகள் திருப்தியான பிறகுதான் இவர்கள் சாப்பிடுவார்கள். ஒரு சமயம் மழையே இல்லாமல் பஞ்சம் வந்துவிட்டது. குளங்கள், ஆறுகள் முதலியவற்றில் ஜலமே இல்லாமல் போய்விட்டது. அதனால் ஊரில் பஞ்சம் வந்துவிட்டதால் உஞ்சவர்த்தி பிராமணர் 2-3 தினங்களுக்கு குடும்பத்தோடு பட்டினி கிடக்கும்படி ஆகிவிட்டது. பிராமணர் மெதுவாக நடந்து வந்து, தெய்வமே என்று குடும்ப நிலை இப்படி ஆகிவிட்டதே என்று கண்ணில் நீருடன் வயல்வெளி பக்கம் நடந்து கொண்டிருந்தார். ஒரு மரத்தடியில் நின்றார். அப்போது காற்று அடித்தது. மரத்தின் பொந்திலிருந்து எப்பொழுதோ பட்சிகள் சேர்த்து வைத்திருந்த காட்டியவம் என்ற தானியம் கொத்தாக இருந்து கீழே விழுந்தது. அதை அந்த பிராமணர் எடுத்துக்கொண்டு மனைவியிடம் கொடுத்தார். அவர் மனைவி அந்த தானியத்தை குத்தி மாவாக அரைத்து கொடுத்தார். அந்த மாவை அந்த பிராமணர் பகவானுக்கு நிவேதம் செய்து 4 பேரும் பங்கிட்டு கொண்டார்கள். 4 பிடி மாவு தான் இருந்தது. அப்போது வாசலு அதிதி பிராமணர், அம்மா, பசி தாங்க முடியவில்லை, ஏதாவது தருவீர்களா கேட்டுக்கொண்டே வாசலில் அமர்ந்து விட்டார். உடனே உஞ்சவர்த்தி பிராமணர் தன் கையில் உள்ள மாவை அவரிடம் கொடுத்தார். அவர் சாப்பிட, அவர் எனக்கு ரொம்ப பசி, இது போதவில்லை என்றார். உடனே மனைவி, மகன், நாட்டுப்பெண் எல்லோரும் தங்கள் மாவை கொடுத்தார்கள். இத்தனைக்கும் அவர்கள் 3 நாட்களாக பட்டினி கிடப்பவர்கள். அந்த அதிதி பரம பிரியர் வாங்கி சாப்பிட்டு விட்டு, பிராமணா, இதோ பாரும், தேவலோகத்தில் இந்த புஷ்பமழை பொழிகிறார்கள். எல்லா தேவர்களும் உம்முடைய வரவை எதிர்பார்க்கிறார்கள். அதோ உங்களுடைய விமானங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. தாங்கள் பசியால் வாடி வருந்தி களைப்படைந்து உயிர் போகும் சமயத்தில் எதையும் செய்யாமல் நீ எனக்கு கொடுத்த சத்துமாவு தானம், மேலும் உங்கள் குடும்பத்தில் அனைவரும் கொடுத்தது என்னை திருப்தி செய்ய வைத்தது. நான் தர்ம தேவதை, உங்களை பரீட்சிக்க வந்தேன் என்றார். விமானம் வந்தது. அந்த உஞ்சவர்த்தி பிராமணர் தன் குடும்பத்தோடு விமானத்தில் ஏறி சொர்க்கலோகத்தை அடைந்தார். போகும்போது நான் அவ்விடத்தில் ஒரு பொந்தில் இருந்து கொண்டு இவ்வளையும் பார்த்து கொண்டு இருந்தேன். வெளியில் வந்தேன். அந்த சத்துமா வாசனை அடித்தது. அவர்கள் சொர்க்கம் போகும்போது என்னை பார்த்தார்கள். என் தலை இப்படி தங்கமயம் ஆகிவிட்டது. பிறகு அந்த இடத்தில் புரண்டேன். என் உடம்பில் பாதி தங்கமாகி மாட்டது. அவர்கள் பேசிக்கொண்டு இருக்கும் போதே வெளியில் வந்திருந்தால் உடம்பு முழுதும் தங்கமயமா இருக்குமே என்று வருத்தம் அடைந்தேன். பிறகு அங்கிருந்து புறப்பட்டு அநேக இடங்களில் யாகைக்கு நடக்கும் இடத்துக்கெல்லாம் போனேன். எந்த இடத்திலும் மீதி பாதியோட தங்கமாகவில்லை. இப்படி இருக்கும்போது தர்மபுத்திரர் அஸ்வமேத யாகம் பண்ணுகிறார் என்று இங்கு வந்தேன். உடம்பு முழுவதும் தங்கமயமாடு என்று வந்தேன். ஆனால் என் உடம்பு வரும்போது இருந்தபடியே தான் இருக்கிறது. அதனால் தான் உஞ்சவர்த்தி பிராமணம் சத்துமாவதானத்துக்கு இந்த யாகம் ஈடாகாது என்று சொன்னேன் என்று சொல்லிவிட்டு கீரிப்பிள்ளை மறைந்து விட்டது. ஜனமேஜயா, உங்கள் பாட்டனார் அஸ்வமேதத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது என்று சஞ்சயர் சத்துமாவதான மகாத்மியத்தை சொன்னார். கண்டபீரான் ஸ்ரீ கீதையில் தானத்தை நல்ல தேசத்தில், நல்ல காலத்தில், நல்ல யோக்கியரிடத்தில் கொடுக்க வேண்டும். அதிலும் அவன் எனக்கு எவ்வளவு உபகாரம் செய்து அவனுக்கு நான் கொடுக்க வேண்டும் நினைக்காமலும், இப்போது நாம் கொடுத்தால் பிறகு நமக்கு உபகாரம் செய்ய வேண்டிய எண்ணம் இல்லாமலும் தானம் பண்ண வேண்டும். நல்ல பிரகடனங்களில் கொடுக்க வேண்டும் என்று சாஸ்திரம் கட்டளையிட்டபடி கொடுக்கிறேன் நினைத்து கொடுக்க வேண்டும். அவ்விதம் கொடுத்தால் அந்த தானம் சாத்வீக தானம் ஆகிறது. அதற்கு அளவற்ற பலன் உண்டாகும் என்று கண்ணபிரான் கீதையில் தான விஷயமாக அருளி இருக்கிறார். கிருஷ்ணர் ஒரு சமயம் அர்ஜுனனிடம்
கர்ணன் மகா தர்மபுருவா விளங்குகிறான் என்றான். அதற்கு அர்ஜுனன், அவன் என்ன பெருசாக தானம் பண்ணுவது, நானும் கூட தான் தானம் பண்ணுவேன் என்றான். கர்ணனுடைய தான விஷயத்தை தெளிவுபடுத்துவதற்காக ஒரு பெரிய தங்கமலையை உருவாக்கினார். அர்ஜுனா, இன்றைய சூரிய அஸ்தமத்துக்குள் இதை தானம் பண்ண வேண்டும், செய்வையா என்று கேட்டார். அதற்கென்ன என்று அர்ஜுனன் வரவு போவார்களிடம் இந்த தங்கமலையை வெட்டி எடுத்துக்கொள்வோம் என்றார். அவர்கள் தங்களுக்கு வேண்டியதை எடுத்துக்கொண்டு போனார்கள். ஆனால் தங்கமலை பாதி தான் இருந்தது, பாதி அளவு அப்படியே இருந்தது. அஸ்தமிக்கத்துக்குள் முழு தங்கமலையும் அவனால் தானம் பண்ண முடியவில்லை. மறுநாள் அதே இடத்திற்கு கிருஷ்ணர் கர்ணனை வர சொன்னார். கர்ணனிடம், சூரிய அஸ்தமக்கத்திற்குள் இந்த தங்கமலையை தானம் கொடுக்க வேண்டும் கர்ணா என்று கூறினார். அதற்கு கர்ணன், கிருஷ்ணா, இதற்கு என்ன பெரிய விஷயம், சூரியனுக்கு அஸ்தமிக்க வேண்டும், இதோ இப்போதே கொடுக்கிறேன் என்று வழிபோக்கன் அங்கு வந்து வழிபோக்கனிடம், ஐயா, இந்த தங்கமலை முழுக்க உனக்குத்தான், எப்போது வேண்டுமா வெட்டி எடுத்துக்கொள் என்று கூறிவிட்டு, வேறு என்ன விஷயம் கிருஷ்ணா என்று கேட்டார். நீ போயிட்டு வாப்பா, இதற்கு தான் நீ கூப்பிட்டேன் என்றார். அர்ஜுனன் இதை பார்த்து தலை குனிந்து நின்றான். அதேபோல் கர்ணன் மிகப்பெரிய தான பிரபுவாக விளங்கினான். இதுதான் தான விஷயத்தை பற்றி உங்களிடம் இதுவரை பகிர்ந்து கொண்டேன். நாளை உங்களை வேறு ஒரு வித்தியாசமான தலைப்பில்